Vanakam Makaleay, welcome back our new video. நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினா வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் கண்டினியூவா அடுத்த process போயிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து இங்க பாத்தீங்களா இத வந்து ஃபர்ஸ்ட் நஞ்ச ஓட்றத பாத்துறோம். ஐ மீன் டிராக்டர் வச்சு ஓட்னது. செகண்ட் process ஒன்னு இருந்துச்சு அந்த தவையெல்லாம் போட்டு பண்றது. சோ அதையும் பாத்துறோம். அதுக்கு அடுத்து இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படினா இது ஃபுல்லாவே வந்து நட்டாச்சு. சோ அதுதான் வந்து இந்த வீடியோல ஃபுல்லா காட்டி இருக்க போறேன். அது எல்லாமே ஃபர்ஸ்டே எடுத்துட்டேன். இந்த இன்ட்ரோ மட்டும் நான் இப்போ லேட்டா எடுக்கிறேன். சோ அதனால வந்து இது எல்லாமே நட்டு முடிச்சாச்சு. இதுதான் நான் வீடியோலயே சொல்லிருப்பேன். சோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. ஒன்று மெயினாக சொல்லிக்கிறேன். இப்போ இந்த வீடியோ யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ நான் பார்க்குறேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் எனக்காக ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் கீழே போட்டுட்ருங்க. ஃபஸ்ட் டைம் அப்படின்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ இவ்வளோ மாதிரி காலையிலேயே போயிட்டு நாற்றெல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. நாற்றை ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக பரப்பி வச்சிருக்கு. எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக பரப்பி வச்சாச்சு. ஸோ நடவாங்க நட்டுட்ருக்காங்க எல்லாருமே. நான் கிட்டே போய் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த சைடு வந்து பார்த்தோன்னா நம்ம சொன்னோம்ல அந்த கரை உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த கரையை தாண்டி வெளியில் வந்து ஊமக்கரை ஒன்று போடுவாங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதுதான் அந்த ஊமக்கரை. நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி தான் இருக்கும். தண்ணி வந்து இதுக்கும் வராமல் இதுவுமே வந்து இந்த கரைக்கும் வராமல் அங்கேயே நிற்கிற மாதிரி தண்ணி. இந்த கரைக்கு இந்த பக்கம் என்ன போடுவாங்க அப்படின்னா வந்து நெற்பயிர் வந்து ஒன்று நட்டுட்டு நடுவில் வந்து நாங்கள் வந்து உளுந்து போடலான்னு இருக்கோம். அந்த மாதிரி சிறுதானிய வகைகள் போடுவாங்க கண்டிப்பாக அது பக்கத்துலேயே வந்து. ஸோ அதுவும் வந்து வளர்ந்துக்கும். ஓகே, நம்ம நடவு நட்டுற இடத்துக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எல்லாமே. ஸோ நாற்று பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே விட்டாச்சு, நட்டு வச்சாச்சு. எல்லாமே ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாக நட்டாச்சு. அப்படியே நட்டுக்கிட்டே போவாங்க. காலையில் 6 மணிக்கு வந்தாங்க. வந்த உடனே அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே பக்கத்தில் ஒரு ஏரியா கல்லப்பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே போயிட்டு நாற்று பிடிங்கிட்டு வந்தது எல்லாமே பிடிங்கிட்டு வந்து அந்த கட்டாக இருக்கும். அந்த கட்டை வந்து அவங்க பிரித்து இப்போ இப்படி நட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அங்கே நாற்று நட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ப்ராசஸ் அவ்வளோதான். இந்த நாற்று நட்டு முடிச்சிட்டா இதுக்கப்புறம் வந்து டெய்லி தண்ணி விட்டு கரெக்டாக பராமரிக்கிறது மட்டும்தான் வேலை. தென் இன்னும் உங்ககிட்ட இந்த வீடியோவில் என்ன காட்டணும் அப்படின்னா என்னது அப்படின்னா சோளத்தை பற்றி கொஞ்சம் சொல்லணும் உங்ககிட்ட. ஸோ அதை அப்படியே பார்ப்போம் கண்டினியூவாக. ஓகே மக்களே, நம்ம வந்து இப்போ சோளக்காட்டுக்கு வந்தாச்சு. சோளக்காட்டுக்கு வந்தது எதுக்கு அப்படின்னா வந்து கடைசியாக உங்ககிட்ட எப்போ காட்டியிருப்பேன், மருந்து அடித்து அந்த பில்லு சாகிறத காட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் காட்டணுமா இல்லையா? ஸோ அதுக்காக வந்து இப்போ நம்ம இங்கே வந்திருக்கோம். பாருங்கள், சோளம் எல்லாமே கருது வந்துக்கிட்டு இருக்குது. கருது வர்றது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இது வந்து பிஞ்சாக இருக்குது இந்த சின்ன செடியில். கொஞ்சம் பெரிய செடியாக போய் பார்ப்போம் உள்ளே. ஸோ கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா வந்து அங்கே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுதான் வந்து இப்போதைக்கு எல்லாமே பிஞ்சாக தான் இருக்குது. இப்போ தான் வந்து பால் இறங்குற ஸ்டேஜ். ஓகேவா? இப்போ வந்து இது சாப்பிட்றப்ப தான் கிடையாது. பால் இப்போ தான் இறங்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 10 நாளைக்குள்ளே வந்து இது நல்லாவே பால் ஏறி நம்ம சாப்பிட்ற பதத்துக்கு வந்துடும். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னு தெரியும். அது முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதுதான் வந்து முடிமா இருக்குல்ல, அது கொஞ்சம் நல்லா இருக்குது பாருங்களேன். டிஃப்ரெண்ட்டாக கஷ்டப்பட்டு கலர் டைலாம் அடிக்க வேணாம். இது எப்படி கலராக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் வந்து இப்போ சோளக்கருதுன்னு சொல்லுவாங்க. ஒரே செடியில் 2 வர மாதிரி இருக்குது. பட் ஆனால் ஒன்று தான் வந்து தெளிவாக முழுசாக வரும். இன்னொன்று வந்து கண்டிப்பாக வந்து பாதிலே நின்றும். ஏன்னா இதுக்கு அந்தளவுக்கு வந்து சத்து பத்தாது. இப்போ பார்க்குறீங்களா, இதுதான் வந்து அந்த பால் ஏறிட்டு இருக்க சோளக்கருது. இதுதான் முழுமையாக வரும். இந்த ஃபஸ்ட்டில் நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் முழுமையாக வரும். கீழே இங்கே இருக்கிறது வந்து கண்டிப்பாக வந்து நின்றும், அப்படியே சின்னதாகவே நின்றும். ஸோ அது வேஸ்ட்டு தான். இது இன்னும் ஒரு 30 நாள் பக்கமாக ஆகும். 30 நாளைக்கு அப்புறம் தான் வந்து அறுவடை பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாமே வந்து கையிலேயே தான் உடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு வியூ நான் காட்டுறேன் உங்களுக்கு. அதே மாதிரி நம்ம நாற்றுலாம் நட்டு முடிச்சாச்சு. நேற்று சாயந்தரம் தான் நட்டு முடித்தாங்க ஃபுல்லாகவே. நாற்று நட்டு இப்போ தான் வந்து பயிர் இதுக்கப்புறம் தான் துளுக்கும். அதோட பழைய வேர் வந்து வாடி போய் திருப்பி புது வேர் வந்து பிடிக்குமாமா. ஸோ அதுக்கு வந்து ஒரு 4 நாள் பக்கமாக எடுத்துக்குன்னு நினைக்கிறேன். நட்டு வந்து இன்னையோட மொதல் நாள் ஆகுது. இன்னும் 2 நாளைக்கு அப்புறம் தான் வந்து பச்சை பசேர்னு துளுக்குன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு. கிட்ட போய் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது வாடி போய் ஒரு மாதிரி வாடின ஸ்டேஜில் தான் இருக்கும். இப்போதைக்கு எல்லா செடியும் அப்படி தான் இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து அதோட வேர் வந்து கீழே வந்து காஞ்சி அதுக்கப்புறம் மறுபடியும் புதுசாக துளிர் விடும். அப்போ தான் வந்து பச்சை பசேர்னு வரும். ஸோ அந்த பச்சை பசேர்னு வர்றதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். அதே மாதிரி இதில் நாற்று நடுறதுக்கு முன்னாடி அந்த நாற்று வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு கிளிப்பையும் நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, அந்த கிளிப்பை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ பச்சை பசேர்னு இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது மறுபடியும் இந்த செடியுமே வந்து அந்த மாதிரி பச்சை பசேர்னு மாறும். அதுக்கான டைம் எடுத்துக்கும். ஏன்னா வந்து அது வேறு மண், அங்கேருந்து நம்ம பிடிங்கிட்டு வந்திருக்கோம், இங்கே வந்து நட்டுருக்கோம். ஸோ அந்த மண்ணுக்கும் இந்த மண்ணுக்கும் டிஃப்ரென்ஸ் வேரி ஆகும். அது வந்து அடாப்ட் பண்ணிக்கணும்ல. ஸோ அடாப்ட் பண்ணுறது கண்டிப்பாக வந்து ஒரு 4 நாளைக்குள்ளே எடுத்துக்கும். ஸோ அதுக்காக வந்து நம்ம வெயிட் பண்ணால் தான் இருக்கும். அதே மாதிரி இது பச்சை பசேன்னு வந்ததுக்கப்புறம் ஒரு லெவலுக்கு வளரும். வளர்ந்ததுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்களா. அது அப்படியே பார்க்குறதுக்கு வந்து 2 கண்ணு பத்தாது. அந்தளவுக்கு ஒரு நேச்சுரல் சீனரி அப்படின்னு சொல்ல போனோம் அப்படின்னா அது அந்தளவுக்கு வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். பார்த்தோம் அப்படின்னா அப்படியே அதில் போயிட்டு படுத்து பெறலணும் அப்படின்ற மாதிரி தோணும். ஆனால் உள்ள சகதியாக இருக்கும், பெறலாம் முடியாது. பட் ஆனால் ஃபோட்டோலாம் எடுத்தோம் அப்படின்னா வேறு லெவல் பிக்காக இருக்கும். ஸோ பின்னாடி பாருங்களேன், இது ஒரு வியூ நல்லா இருந்துச்சு, உங்ககிட்ட காட்டுறேன். கீழே வந்து செடி, மேலே சோளப்பயிர், அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி மலை. ஸோ இங்கேருந்து பார்க்குறதுக்கு வியூ நல்லா இருக்குது. அப்படியே நான் நிற்கிற இடத்துலேருந்து 360 பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்குது. வியூ எல்லாமே பக்காவாக இருக்குது. நீங்கள் வேணால் பாருங்கள்.
மக்களே உங்ககிட்ட நான் முன்ன சொன்ன மாதிரி ஒரு சின்ன ப்ராசஸ் தான் இது. குழி நோண்டி அதுக்குள்ளே எருவு கொட்டி அதை மக்க வைக்கிறதுன்னு சொல்லுவாங்களே. ஸோ அந்த மாதிரி தான் இது ஒரு ப்ராசஸ். ஆனால் இதை பெருசாக பண்ணலாம்னு நினச்சேன், அவசரத்துக்கு பண்ண முடியல. ஸோ சின்னதாக பண்ணியிருக்கோம். ஒரு குழியை நோண்டி அதில் எருவு கொட்டிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து இதுக்குள்ளே இருக்க புழுவெல்லாமே வந்து அந்த சாணத்தை வந்து அரித்து சாப்பிட்டு கொஞ்சம் இயற்கை உரம் மாதிரி கிடைக்கும். கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதுக்காக தான் வந்து இது ஒரு சின்ன ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் வந்து பண்ணுறப்ப பெருசாக பண்ணணும். இது அதோட ஜஸ்ட் ஒரு துவக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மக்களே இப்போ டைம் பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு நைட்டு 9:10 இருக்குன்னு நினைக்கிறேன். 9:10க்கு வந்து அந்த சவுண்ட் வந்து 8 மணிலேருந்தே கேட்டுக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. உங்ககிட்ட எல்லாமே இதை காட்டலாம், கேட்க வைக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதுக்காக தான் வந்து இப்போ நைட்டில் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ ஃப்ளாஷ் லைட்டில் தான் வந்து இப்போ நான் எடுக்கிறேன். ஸோ நீங்கள் வெறும் வீடியோ மட்டும் பார்க்காம ஆடியோ கொஞ்சம் லிசன் பண்ண பாருங்கள் ஒரு 5 செகண்ட்ஸ்க்கு. ஓகே, கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து இது கேட்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. சவுண்ட் தெரப்பி அப்படின்ட்டு இருக்குது. நிறைய பேருக்கு தெரியுமா என்னென்னு தெரியல. ஆனால் இருக்குது. சவுண்ட் தெரப்பி அப்படின்னு வந்து ஒன்று இருக்குது. ஸோ சவுண்டால் வந்து நம்மளோட பாடி பார்ட்ஸ் எல்லாமே வந்து ஒர்க் பண்ண வைக்கிறது. ஸோ அந்த மாதிரி நம்மளோட மைண்ட் செட்டை மாற்றுறது, டிப்ரெஷன் வந்து வெளில கொண்டு வருது. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இதை எந்த ஒரு மூவியில் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா வந்து டியர் காம்ரேட் அப்படின்னு ஒரு மூவி இருக்கும். அதில் சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி சவுண்ட் தெரப்பி வச்சு அந்த ஹீரோயினை வந்து ஒரு நார்மல், அவங்க ஒரு டிப்ரெஸ்டு ஒரு கோமா ஸ்டேஜ் அந்த மாதிரி போயிருப்பாங்க. ஸோ வேறு ஒரு உலகத்துக்கு போயிருப்பாங்க, அவங்கள கொண்டு வருவாங்க வெளியில். ஸோ அந்த மாதிரி இது ஒரு ஃபைன் நல்லா இருந்துச்சு கேட்குறதுக்கு. மார்னிங் டைமில் அந்த பறவைகளோட சத்தமாக இருக்கட்டும், அதே மாதிரி நைட் டைமில் வந்து இந்த தவளை தான் கத்திட்டு இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை, தவளை தான் கத்துது. ஸோ அதுங்களோட சவுண்டை கேட்குறதா இருக்கட்டும், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுலேயுமே வந்து ஒரு தவளை கத்துது, அது ஆடு கத்துற மாதிரி இருக்குது. கேளுங்களேன் இப்போ கேட்குதா? ஆடு கத்துற மாதிரி இருக்குது. எனக்கே வந்து புதுசாக இருக்குது. பட் ஆனால் இது தவளை தான் கத்திட்டு இருக்கு. ஆனால் அது ஆடு கத்துற மாதிரி. இது வந்து எப்படின்னா சிக்னல் இங்கே இருக்கிற இந்த கார்னரில் இருக்க வரப்பில் இருக்க தவளையும் அந்த கார்னரில் இருக்க வரப்பு இருக்கிற தவளையும் வந்து மாற்றி கம்யூனிகேஷன் பண்ணிக்குதுங்க. ஸோ அது ஒரு ரீங்காரம் போட்டுக்கிட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்க ஒரு ஃபீல் நல்லா இருந்துச்சு. ஸோ அதை உங்ககிட்ட கேட்க வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ நான் நைட் டைமில் வந்து உட்காந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஓகே, சொல்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி கமெண்ட் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா வந்து உங்களுக்காக பிடிச்சா நீங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கேட்கல இனிமேல் சப்ஸ்கிரைப் அப்படின்னா உங்ககிட்ட கேட்கல. உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா வேணாம். ஓகே, நான் உங்கள் யோகி. நீங்கள் பார்த்துட்டு இருந்தது யோகி விலாக்ஸ். தமிழை காப்போம், விவசாயம் வளர்ப்போம்.